ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வண்டியில் ரிப்பேர் அடிச்சு இது அந்த காயில் இருக்குல்ல, இதுதான் எரிஞ்சிருச்சுங்க. இது புதுசு இப்போ வாங்கிட்டு வந்துருக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை மாற்றணும். ஒரு வாரமாக வண்டி என்னை தொல்லை பண்ணிகிட்டே இருக்குதுங்க. நான் எவ்வளோ செலவு பண்ணிட்டேன். அது ரிப்பேர், இது இந்த ஜாமான் மாற்று, அந்த ஜாமான் மாற்று அப்படின்னு சொல்லிவிட்டு வண்டியில் முன்னால் கொஞ்சம் ரிப்பேரிங் பண்ண, வயரிங் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு, அப்புறம் பின்னால் வந்து இன்னொரு கோயில் இருக்குது, அந்த கோயில் மாற்றினேன். எல்லாம் ஒரு 4 நாளைக்கு முன்னே கூட 2000 செலவு பண்ணேன். 2000 செலவு பண்ணி புரோஜனம் இல்லை. அப்புறம் திருப்பி வந்துக்கிட்டு ரிப்பேர் ஆகிடுச்சு. நேற்று வண்டி பாந்திராவில் நின்று போச்சு. பாந்திராவிலேருந்து நேற்று நைட்டு டோஷன் பண்ணி வந்து வண்டியை நான் தள்ளிகிட்டே வந்து அப்புறம் பார்க்கிங்கில் போட்டுட்டு நைட்டு ட்ரெயினில் போனேன். அப்புறம் இப்போ காலையில் வந்து ட்ரெயினில் தான் வந்து வண்டி கேரேஜில் போட்டு மெக்கானிக் செக் பண்ணி பார்க்கும்போது கோயில் போயிடுச்சு அப்படின்ட்டான். அப்புறம் மேக்னெட் கோயில் இதை திறந்து இப்போ நான் மாற்றிருக்கிறேன். இப்போ ஒன்றும் ஃபிட்டிங் பண்ணலாம், வேறு ஒரு வண்டி வேலை செஞ்சுருக்கிறான். மெக்கானிக் வந்தால் ஃபால்ட்டு சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அது இதுன்னு வீணாக போச்சுன்னு எதாவது செய்கிறானே. இப்போ தான் மெயின் ஃபால்ட்டே இப்போ தான் கிடச்சிது. திருப்பி வந்தான் இப்படி தான் மெயின் ஃபால்ட்டே கிடச்சிது. உள்ளே எரிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த பழைய காயில் எரிஞ்சு போகிறதுக்கு எடுத்துட்டு இப்போ வாங்கிட்டு வந்தேன். இது 1000 ரூபா. இன்னும் மெக்கானிக் சார்ஜ் இருக்குது. இதை இன்னும் என்ன செலவு வருதுன்னு தெரியல. வேலை முடிஞ்சாலும் தெரியும் மொத்தம் எவ்வளோ செலவாகுதுன்னு. 5 வருஷம் நல்லா ஓடிச்சிங்க வண்டி, சூப்பராக ஓடிச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சில்லற வேலை வச்சுக்கிட்டே இருக்குது. என்ன செய்யுது, சம்பாதிக்கணும், செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பார்க்கலாம். நாளைக்குமா நீ என்ன பிரச்சனை முடிஞ்சிடும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஓடும். எல்லோரும் நல்லா துவா செய்யுங்க, ஆண்டவன்ட்ட துவா செய்யுங்க. வண்டி ஓடினா தான் நம்ம சம்பாதிக்க முடியும். ஏன்னா நம்ம பழப்பு வண்டியில் தாங்க. போன மாதம் வந்து கண்ணாடி மாற்றினாங்க. மின் கண்ணாடி உடஞ்சி போச்சு, வண்டி கவுந்துருச்சு, ஒரு பைக்காரன் அடிச்சு அந்த மாதிரி பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டேன் போன மாதம். இப்போ இந்த மாதம் இது என்ன 2 மாதமாக ரொம்ப பிரச்சனை. அவ்வளோ டென்ஷன் ஆகுது. என்னதான் தெரியல. ஏன்டா அந்த வண்டி போட்டோன்றது. இது விட்டா வேறு எந்த வேலைக்கு நம்ம போகிறது அப்படின்னு புரியாமல் இவ்வளோ நாளாக ஓட்டிட்டோம். வண்டியில் லோன் இருக்குது, வண்டியை விடவும் முடியாது. வண்டி இன்னும் 1 வருஷம் லோன் கட்டி ஆகணும். இன்னும் அந்த லோன் முடிஞ்சால் தான் அப்புறம் நம்ம எதாவது செய்ய முடியும். அதுக்கப்புறம் யார்கிட்ட டைவர்ட்டு கொடுத்துட்டு நம்ம வேறு எதாவது தொழில் மாற்றுறான்னு தான் யோசனை. இப்போ போன மாதம் 6000 செலவு. இப்போ பாருங்கள், இப்போ வேறு செலவு. 2 மாதமாக எனக்கு ரொம்ப வண்டி தொல்லை பண்ணுது. பார்க்கலாம். இதுக்கப்புறம் நல்ல இடத்துக்கு செய்கிறேன். இனிமேல் அதை வண்டி நல்லா ஓடுறது நல்லா இருக்கும். வியூவர்ஸ், ஒரு 4 நாளைக்கு முன்னே இதை மாற்றினேன் பாருங்கள். இதை மாற்றினேன், இது வீணாக போச்சுன்னு. இப்போ திருப்பி இங்கே பிரச்சனை. இப்போ இது இந்த இடத்துல இதை மாற்றணும் பாருங்கள். தெரியுதா? எங்கே கேமரா வந்து பாருங்கள். இங்கே தான் உட்காரோம் அந்த மேக்னெட்டு. ஹலோ வியூவர்ஸ், ஒரு வண்டி வேலை முடிஞ்சுது. வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கு 3 மணி நேரம் கண்டினியூவாக சால்வ் ஆக்கிடணும். ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும். வண்டி ஓடிக்கிட்டே இருக்கணும். நான் சாப்பிட கூட போக முடியாது. சரி, என்ன செய்கிறது, ஓட்டி தான் ஆகணும். 6 மணிக்கு அப்புறம் தான் நான் சாப்பிட முடியும். பார்ப்போம். வண்டி ஸ்டார்ட்டில் வைக்கிறேன். மெக்கானிக் சொல்கிறான் 3 மணி நேரமாவது வண்டி ஸ்டார்ட்டில் இருக்கணும், பந்த் பண்ணக்கூடாது. அப்போ பேட்டரி சார்ஜ் ஆகும்.